சிலர் தூங்கும் போது சத்தமாக குரட்டை விடுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது வாய் வழியாக சுவாசிக்கும்போது ஏற்படும் ஒரு சிறப்பு ஒலி. நமது சுவாச உறுப்பு மூக்கு. ஆனால் மூக்கில் ஏற்படும் சில தடைகள் அல்லது பழக்கம் காரணமாக சிலர் வாய் வழியாக சுவாசிக்கிறார்கள். உறக்கத்தின் போது இப்படி வாய் வழியாக சுவாசிக்கும்போது வெளியேற்றப்படும் காற்று வாயின் பின்புறம் மற்றும் மேல் உள்ள தசைகளை, மென்மையான அன்னம், படபடக்கிறது. இந்தச் செயலால் ஏற்படும் சத்தம்தான் நாம் சத்தமாக குரட்டை விடுவதை கேட்கிறோம். சில நேரங்களில் இந்த இயக்கம் உதடுகள், மூக்கு மற்றும் கன்னங்கள் போன்ற பகுதிகளையும் நகர்த்துகிறது. இதுபோன்ற சமயங்களில்தான் சத்தமாக குரட்டை விடுவது. தூக்கத்தின் போது மட்டும் ஏன் இது நிகழ்கிறது? ஏனெனில் விழித்திருக்கும் போது தசைகள் இறுக்கமாக இருக்கும், அதனால் நகரும் வாய்ப்பு குறைவு. குரட்டையை தவிர்க்க மூக்கின் வழியாக சுவாசிக்கும் பழக்கத்தை இளம் வயதிலேயே பெற வேண்டும். படுக்கையும் சரியான முறையில் இருக்க வேண்டும். வாய் சுவாசமும் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல.